ஹாய் கேஎம்எஃப் வெல்கம் டு TN43 கிங் மேக்கர் ஃபேமிலிஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து ட்ராவல் பண்ண தான் ஆரம்பிச்சிருக்கோம். எங்கே அப்படின்னா வந்து நம்ம கூடலூர்லேயே தொரப்பள்ளி அப்படின்ற இடத்துல, கூடலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் சம்திங், தொரப்பள்ளியிலேருந்து நம்ம ஒரு ஃபால்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்தேன். ஃபால்ஸ் இல்லை, ரிவர் மட்டும்தாங்க இருக்குது. ஆனால் இப்போ வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. சும்மா தனியாக வந்தால் வேறு லெவலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்ம சும்மா ஜாலியாக வண்டி எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. மாலை போட்டு கூட நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கே என்ன இருக்குது அப்படின்னா வந்து ரிவரு, அப்புறம் வந்து கொஞ்சம் மேலே போனால் ஃபால்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஃபால்ஸுக்கிட்ட அந்த யானையெல்லாம் ஒரு 4-8 யானை நிற்கிது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஃபால்ஸுக்கு போக முடியாது. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக ஃபால்ஸுக்கு போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது. இங்கே வரதுக்கு முறையான ஒரு அனுமதி கேட்டுட்டு தான் வரணும். பார்த்துட்டேங்க, முறையான அனுமதி கேட்டுட்டு தான் வரணும் ஃபாரஸ்ட்டுக்கு. அப்போ தான் அலோவ் பண்ணுவாங்க. வேறு லெவலில் இருக்குது. மறக்காமல் இது பிளேஸ்க்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க, மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ எப்படி சொல்லி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற அன்பு உறவுகள் எல்லாத்துக்கும் நன்றி. ஓகே, டாட்டா, பாய்.